இது பார்த்தீங்கன்னா ஏசியோட ஃப்ளோயர் இது. ஸோ இதை வந்து சரி ஃப்ளோயர் ஃபுல்லாக எடுத்து இந்த மாதிரி ஃபுல் க்ளீன் பண்ணாங்க. சரி இதில் தான் டஸ்ட்டு வந்து நமக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ இதை நல்லா க்ளீன் பண்ணாத இதை நல்லா க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூலிங் எஃபெக்ட் நல்லா வரும். ஸோ அது ஸ்பீடு உங்களுக்கு நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதனால் வந்து இதை மட்டும் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணுங்கள். எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். சரியா ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இதை கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூலிங் எஃபெக்ட் நல்லா வரும் உங்களுக்கு. ஓகேங்களா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நிறைய டிப்ஸ் சொல்கிறேன். எதுவும் டவுட்னா எதுவும் கமெண்ட்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஓப்பன் பண்ணும்போது வராது உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம். அது மாதிரி எதுவும் வரலன்னா கூட சொல்லுங்கள். சரிங்களா, WD-40 இருக்குது, அதை ட்ரை பண்ணி எடுக்கலாம். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.